ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சினிக்ரி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஐபிஎல்ல எம்எஸ் தோனி மட்டும் வச்சிருக்கிற 7 யூனிக் ரெக்கார்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஐபிஎல் இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எம்எஸ் தோனி மட்டும் தான் வச்சிருக்காரு, வேற யாரும் வச்சிருக்கல. அந்த ரெக்கார்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க, அதுல ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்லி பிளேயர் டு ஸ்கோர் ஏ 50 இன் 5 பேட்டிங் பொசிஷன்ஸ். அதாவது 5 பேட்டிங் பொசிஷன்ல இறங்கி அந்த 5லயுமே 50 போட்டுக்கிறது ஒரே ஒரு ஆள் தான், அது நம்ம தோனி மட்டும் தான். செகண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்லி பிளேயர் டு வின் 100 ஐபிஎல் கேம்ஸ் as கேப்டன். கேப்டனா இருந்து 100 ஐபிஎல் மேட்சஸ் வின் பண்ண ஒரே கேப்டன் எம்எஸ் தோனி மட்டும் தான். அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனா மோஸ்ட் ரன்ஸ் இன் ஐபிஎல் அடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா, அதுவும் நம்ம தோனி மட்டும் தான் அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் 3 ரெக்கார்ட் ஆச்சு. ஃபோர்த் ரெக்கார்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்லி பிளேயர் டு ஹேவ் ஸ்கோர்ட் 500 ரன்ஸ் இன் 20th ஓவர் இன் ஐபிஎல். அதாவது 20வது ஓவர்ல இருக்கிற ஐபிஎல் மேட்சஸ்ல 500 ரன்னுக்கு மேல அடிச்ச ஒரே பிளேயர் இவர் மட்டும் தான். அதுக்கு அடுத்து நம்ம 5வது ரெக்கார்ட் பத்தி பார்க்க போறோம். 5வது ரெக்கார்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்லி கேப்டன் டு ஹேவ் ஒன் போத் டைப்ஸ் ஆஃப் ஐபிஎல் டிராபி. நீங்க 2011ல பாத்தீங்கன்னா ஐபிஎல் டிராபி வந்து அந்த ஒரு ஸ்ட்ரக்சரே வேற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஐபிஎல் டிராபியோட வந்து ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி மாறுச்சு. சோ 2 டைப் ஆஃப் ஐபிஎல் டிராபியை வின் பண்ண ஒரே கேப்டன் எம்எஸ் தோனி மட்டும் தான். அதுக்கடுத்து 6வது ரெக்கார்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்லி பிளேயர் டு ஹேவ் கேப்டன் ஹிஸ் கோச்சஸ். அவரோட கோச்சஸே கேப்டன் பண்ண ஒரே பிளேயர் நம்ம தோனி மட்டும் தான். அதாவது மைக் ஹெசி, ஸ்டீஃபன் பிளெமிங் இவங்க எல்லாத்தையும் கேப்டன் பண்ணிருக்காரு. இவங்க 2 பேரும் தோனிக்கு கோச்சாவும் வந்திருக்காங்க. இது ஒரு சிறந்த ரெக்கார்டு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது லாஸ்ட் ரெக்கார்டு, யூனிக் ரெக்கார்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, விக்கெட் கீப்பர் வித் மோஸ்ட் டிஸ்மிசல்ஸ் இன் ஐபிஎல் ஹிஸ்டரி. ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே மோஸ்ட் விக்கெட் கீப்பரா டிஸ்மிசல் பண்ணது வந்து எம்எஸ் தோனி மட்டும் தான். இதுதான் தோனியுடைய யூனிக் 7 ரெக்கார்ட்ஸ் நம்ம சொல்றோம். இந்த ரெக்கார்ட்ஸ் பத்தி நீங்க நினைக்கிறீங்க? மேலும் இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் அண்ட் ஸ்டாட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.